Welcome to bilingual e-lecture for Diploma Mechanical Engineering students. Subject Thermal and Automobile Engineering, Unit number 1, Class number 11. ஏற்கனவே ரெஃப்ரிஜரேஷனை பற்றி பார்த்துட்டோம். இப்போ ரெஃப்ரிஜரண்ட், தட் மீன்ஸ் ஒர்க்கிங் மீடியா, ஒர்க்கிங் ஃபியூவல். இது இருந்தால் தான் ரெஃப்ரிஜரேஷன் சிஸ்டம் ஒர்க் ஆகும். ஒரு சிஸ்டம் ஒர்க் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒர்க்கிங் மீடியா வேணும். அதைத்தான் நான் அடிக்கடி ரிப்பீட் பண்ணுவேன். காருன்னு இருந்தால் காருக்கு பெட்ரோல் கண்டிப்பாக இருந்தால் தான் கார் ரன் ஆகும். அதே மாதிரி ரெஃப்ரிஜரண்ட்ஸ் இருந்தால் தான் ரெஃப்ரிஜரேஷன் சிஸ்டம் ஒர்க்காக ஆரம்பிக்கும். அந்த ரெஃப்ரிஜரண்ட் அப்படின்னா நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ரெஃப்ரிஜரண்ட்ஸ் இருக்குது. அதில் நம்ம அதை பின்னாடி நம்ம என்னன்னு பார்ப்போம். ஏன்னா நமக்கு இப்போ நார்மலாக தெரியக்கூடியது லிக்விடில் இருக்கக்கூடியது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பெட்ரோல், டீசல், கெரோசின், ஆயில், இப்படி தான் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ரெஃப்ரிஜரண்ட் அப்படிங்கிறது இப்போ நம்ம படிக்கக்கூடிய புதுசு. இந்த ரெஃப்ரிஜரண்ட் என்ன பண்ணுது அப்படின்னா ப்ரொடியூசிங் லோ டெம்பரேச்சர் இன் அ எவாப்ரேட்டர் ஆஃப் அ ரெஃப்ரிஜரேட்டிங் மெஷின். இதில் லிக்விட் ரெஃப்ரிஜரண்ட் evaporator by taking the latent heat from the surrounding and causes of cooling. ரெஃப்ரிஜரண்ட் இருக்கிறதுனால தான் என்ன பண்ணுது அப்படின்னா எவாப்ரேட்டருடைய டெம்பரேச்சரை குறைக்கும். அதுக்கப்புறம் எவாப்ரேட்டரில் இருக்கக்கூடிய லேட்டன் ஹீட்டை, அதாவது சரௌண்டிங் டெம்பரேச்சரை காட்டிலும் அது அப்சார்ப் பண்ணி அதை கூல் பண்ணக்கூடியது இந்த ரெஃப்ரிஜரண்ட். ரெண்டு விதமான ரெஃப்ரிஜரண்ட்ஸ் இருக்குது. ஒன்று ப்ரைமரி ரெஃப்ரிஜரண்ட், இன்னொன்று செகண்டரி ரெஃப்ரிஜரண்ட். ப்ரைமரி ரெஃப்ரிஜரண்ட்னா என்ன? அதாவது ஒரு கூல் பண்ணணும் அப்படின்னா சப்ஸ்டன்ஸை டைரெக்டாக கூல் பண்ணி அதில் இருக்கக்கூடிய லேட்டன் ஹீட்டை அப்சார்ப் பண்ணுறது என்னது? ப்ரைமரி ரெஃப்ரிஜரண்ட். அதான் என்ன அப்படின்னா தோஸ் ரெஃப்ரிஜரண்ட் விச் கூல் த சப்ஸ்டன்ஸ் டைரக்ட்லி பை அப்சார்பிங் லேட்டன் ஹீட். அங்கே இருக்கக்கூடிய லேட்டன் ஹீட்டை டைரக்டாக அப்சார்ப் பண்ணக்கூடிய ரெஃப்ரிஜரண்ட் எல்லாமே ப்ரைமரி ரெஃப்ரிஜரண்ட். அந்த ப்ரைமரி ரெஃப்ரிஜரண்ட்டில் வரக்கூடியது என்னது? அமோனியா, சல்ஃபர் டை ஆக்சைடு, கார்பன் டை ஆக்சைடு, ஃப்ரியான் அப்படிங்கிறது. இதெல்லாமே ஸ்டாண்டர்டாக யூஸ் பண்ணக்கூடிய, அதாவது கம்ப்ரஷன் சிஸ்டத்தில் யூஸ் பண்ணக்கூடியது. இப்போ ப்ரைமரி ரெஃப்ரிஜரண்ட் ஒன்ஸ் அகைன் என்னென்னு நமக்கு சப்போஸ் ஒரு எதுலேயோ கேட்குறாங்க அப்படின்னா ரெஃப்ரிஜரண்ட்டில் ப்ரைமரி ரெஃப்ரிஜரண்ட் என்னன்னு கேட்டால் அமோனியா சொல்லலாம், சல்ஃபர் டை ஆக்சைடு சொல்லலாம், கார்பன் டை ஆக்சைடு சொல்லலாம், ஃப்ரியான் சொல்லலாம். இது எல்லாமே என்னது? ப்ரைமரி ரெஃப்ரிஜரண்ட். இப்போ செகண்டரி ரெஃப்ரிஜரண்ட்னா என்ன? இது என்ன அப்படின்னா எவாப்ரேட்டருக்கும் ஒரு, அதாவது இன்டர்மீடியட் ஃப்ளூயிட் பிட்வீன் த எவாப்ரேட்டர் அண்ட் த சப்ஸ்டன்ஸ் டு பி கூல்ட். இது என்ன அப்படின்னா ஒரு இன்டர்மீடியட்டாக வச்சுட்டு இதுதான் இந்த ரெஃப்ரிஜரண்ட்ஸ் தான் என்னது அப்படின்னா பிரெயின், ரெஃப்ரிஜரேட்டனுடைய பிரெயின் சொல்லலாம். இதுதான் என்ன பண்ணுது அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய ஹீட்டை சென்சிபிள் ஹீட்டை அப்சார்ப் பண்ணி அதை கூல் பண்ணக்கூடியது. அப்படி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய காமன் பிரெயின்ஸ் என்ன அப்படின்னா கால்சியம் குளோரைடு, சோடியம் குளோரைடு, இந்த ரெண்டு மட்டும்தான் என்னது? செகண்டரி ரெஃப்ரிஜரண்ட். நம்ம நார்மலாக யூஸ் பண்ணக்கூடியது ப்ரைமரி ரெஃப்ரிஜரண்ட் மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். ஏன்னா டைரெக்டாக அங்கே இருக்கக்கூடிய லேட்டன் ஹீட்டை அப்சார்ப் பண்ணால் போதும் நமக்கு சிஸ்டத்துக்கு. இது பெரிய இண்டஸ்ட்ரி பர்பஸுக்கு தான் செகண்டரி ரெஃப்ரிஜரண்ட் யூஸ் ஆகும். அதில் இருக்கக்கூடிய சென்சிபிள் ஹீட்டை அப்சார்ப் பண்ணணும். அப்போ இது ஒரு இன்டர்மீடியட்டாக ஒரு ஆக்ட் பண்ணி அதில் இருக்கக்கூடிய அந்த சென்சிபிள் ஹீட்டை ரிமூவ் பண்ணக்கூடியது. அதுக்கு எக்ஸாம்பிள் கால்சியம் குளோரைடு அண்டு சோடியம் குளோரைடு. இதுதான் என்னது? காமன் பிரெயின்ஸ், தட் மீன்ஸ் காமன் செகண்டரி ரெஃப்ரிஜரண்ட்ஸ் அப்படிங்கக்கூடியது. நெக்ஸ்ட்டு ஒரு ரெஃப்ரிஜரண்ட் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்கணும். இப்போ ஒரு ஃபியூவல்னால் குட் ஃபியூவலாக இருக்கணும்னா என்ன இருக்கணும்? அதே மாதிரி ஒரு ரெஃப்ரிஜரண்ட் அப்படின்னா அதுக்கு காமனாக என்ன இருக்கணும் அப்படிங்கிறத சம் ரெக்குயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அதை ஸ்பில் பண்ணுறோம். ஒரு நல்ல ரெஃப்ரிஜரேட்டராக இருக்கணும் அப்படின்னா அது கமர்ஷியல் பர்பஸில் யூஸ் பண்ணும்போது தெர்மோடைனமிக் ரெக்குயர்மெண்ட், நம்ம தெர்மோடைனமிக் ரெக்குயர்மெண்ட் பேஸில் எடுத்தோம் அப்படின்னா அது லோ ஸ்பெசிஃபிக் ஹீட் கெப்பாசிட்டி ஆஃப் த லிக்யூட். அந்த லிக்யூடுடைய ஸ்பெசிஃபிக் ஹீட் கெப்பாசிட்டி ரொம்ப குறைவாக இருக்கணும். வேப்பராக இருந்தால் ஸ்பெசிஃபிக் வால்யூம் ரொம்ப குறைவாக இருக்கணும். பாயிலிங் பாயிண்ட் குறைவாக இருக்கணும்.
ஹை கிரிட்டிக்கல் டெம்பரேச்சர், கிரிட்டிக்கல் டெம்பரேச்சர் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கணும். ஈஸி டு லிக்யூஃபை அட் மாடரேட் ப்ரெஷர் அண்ட் டெம்பரேச்சர், ஒரு குறிப்பிட்ட ப்ரெஷர் அண்ட் டெம்பரேச்சரில் ஈஸியாக வந்து வேப்பராக இருக்கக்கூடியது லிக்யூஃபை ஆகணும். ஹை லேட்டன் ஹீட் ஆஃப் வேப்பரைசேஷன், லேட்டன் ஹீட் ஆஃப் வேப்பரைசேஷனுடைய வேல்யூ அதிகமாக இருக்கணும். வேகமாக வேப்பரைசேஷன் ஆனால் தானே ஐஸ் கூலிங் வந்து சீக்கிரமாக நடக்கும். அப்போ இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே ஒன்ஸ் அகெயின் இஸ் ரிப்பீட்டட். தெர்மோடைனமிக் ரெக்குயர்மெண்ட் பேஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா லோ ஸ்பெசிஃபிக் ஹீட் கெப்பாசிட்டி ஆஃப் அ லிக்யூட், லோ ஸ்பெசிஃபிக் வால்யூம் ஆஃப் வேப்பர், லோ பாய்லிங் பாயிண்ட், ஹை கிரிட்டிக்கல் டெம்பரேச்சர், ஈஸி டு லிக்யூஃபை அட் மாடரேட் ப்ரெஷர் அண்ட் டெம்பரேச்சர், ஹை லேட்டன் ஹீட் ஆஃப் வேப்பரைசேஷன். அடுத்தது ஃபிசிக்கல் ரிக்குயர்மெண்ட். ஃபிசிக்கலாக பார்த்தோம் அப்படின்னா அது ஹை எலக்ட்ரிக்கல் ரெசிஸ்டன்ஸ், ஹை எலக்ட்ரிக்கல் ரெசிஸ்டன்ஸ். அடுத்தது ஓடர்லெஸ், லோ காஸ்ட் அண்டு ரெடிலி அவைலபிளாக இருக்கணும். ஈஸி டு லொக்கேட் லீக்ஸ், லீக்கேஜை ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணக்கூடியதாக இருக்கணும். எங்கே எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடியதாக இருக்கணும். காஸ்ட் வைஸாக கம்மியாக இருக்கணும். அடுத்தது ஓடர்லெஸ்ஸாக இருக்கணும். அடுத்தது எலக்ட்ரிக்கல் ரெசிஸ்டன்ஸ் வந்து ஹையாக இருக்கணும். நம்ம டச் பண்ணோம் அப்படின்னா கூட என்னவாகக்கூடாது, ஷாக் அந்த மாதிரி ப்ராப்ளமெல்லாம் இல்லாமல் இருக்கணும். இது ஃபிசிக்கல் ரிக்குயர்மெண்ட். அடுத்தது கெமிக்கல் ரிக்குயர்மெண்ட். கெமிக்கல் அப்படிங்கிறது என்ன, நான் கரோசிவ் டு மெட்டல். இந்த ரெஃப்ரிஜரண்ட்டை ஒரு மெட்டலில் வந்து யூஸ் பண்ணும் பொழுது அது கரோசன் ஆகாது, உடனே பட்டோடனே அது கரோட் ஆகக்கூடாது. இப்போ நம்ம மைல்டு ஸ்டீல் இருக்குது அப்படின்னா அந்த மைல்டு ஸ்டீலில் வந்து இங்கே இருக்கக்கூடிய ரெஃப்ரிஜரண்ட் நம்ம பார்க்கக்கூடிய இப்போ எந்த ரெஃப்ரிஜரண்ட்டாக இருந்தாலும் அந்த ரெஃப்ரிஜரண்ட் என்னவாக இருக்க பட்டோடனே அது துருப்பிடிக்கக்கூடாது. அதான் என்னது, நான் கரோசிவ் டு மெட்டல். நம்ம அதை அந்த ரெஃப்ரிஜரண்ட்டை ஏன்னா ஒரு கண்டெய்னர் தான் வைக்க போகிறோம், காப்பர் கண்டெய்னர்னு வைங்க ஒரு உதாரணம். ஏன்னா காப்பரில் தான் நம்ம ஆல்மோஸ்ட் வந்து ரெஃப்ரிஜரேஷன் பிளான்ட்டினுடைய கண்டெய்னரில் சின்ன சின்ன காம்பனண்ட் காயில் எல்லாமே இருக்குது. அந்த காப்பரில் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த காப்பர் இந்த ரெஃப்ரிஜரண்ட் உள்ள பட்டோடனே வந்து சீக்கிரமாக கரோடாச்சுன்னா அது என்னவாகும், அதனுடைய லைஃப் இருக்காது. அதனால் நான் கரோசிவ் டு மெட்டல். அடுத்தது மிக்ஸ் வெல் வித் ஆயில், ஆயிலோட மிக்ஸ் ஆனால் கூட எந்த மாற்றம் வரக்கூடாது. நான் ஃப்ளேமபிள், நான் எக்ஸ்ப்ளோசிவ், நான் டாக்ஸிக், அதாவது தன்னை போல் எரியக்கூடாது, தன்னை போல் வெடிக்க எக்ஸ்ப்ளோசிவ் ஆகக்கூடாது, பாய்சன் கண்டென்ட் இல்லாத கெமிக்கல் இருக்கணும். அடுத்தது கெமிக்கலி ஸ்டேபிள் அட் ஆல் ஆப்ரேட்டிங் கண்டிஷன். இது அதாவது ஸ்டேபிளாக இருக்கணும், எந்த ஆப்ரேஷன் கண்டிஷன்லேயும் அதனுடைய சேஞ்ச் ஆகக்கூடாது, அதாவது அதனுடைய குணங்கள் சேஞ்ச் ஆகக்கூடாது, அதனுடைய ப்ராப்பர்ட்டிஸ் சேஞ்ச் ஆகக்கூடாது. அது என்ன பொசிஷனில் இருக்கோ அந்த பொசிஷனில் இருக்கணும். என்ன லோடு கண்டிஷன், ஆப்ரேட்டிங் கண்டிஷன், லோடு ஹை லோடு வந்தாலும் மீடியம் லோடு வந்தாலும் லோ லெவலாக வந்தாலும் அதனுடைய கெமிக்கல் ஸ்டேபிள் வந்து ஒரே மாதிரியே இருக்கணும். இதுதான் என்னது கெமிக்கல் ரிக்குயர்மெண்ட். ஒன்ஸ் அகெயின் இஸ் ரிப்பீட்டட். நான் கரோசிவ் டு மெட்டல், மிக்ஸ் வெல் வித் ஆயில், ஆயிலோட மிக்ஸ் ஆகணும் ஈஸியாக. நான் ஃப்ளேமபிள், தன்னை போல் எரியக்கூடாது. நான் எக்ஸ்ப்ளோசிவ், வெடிக்காததாக இருக்கணும். நான் டாக்ஸிக், பாய்சன் கண்டென்ட் இல்லாததாக இருக்கணும். கெமிக்கல் ஸ்டேபிள் அட் ஆல் ஆப்ரேட்டிங் கண்டிஷன்ஸ். இதெல்லாமே கெமிக்கல் ரிக்குயர்மெண்ட். இதெல்லாமே என்ன அப்படின்னா ஒரு ரெஃப்ரிஜரண்ட்டினுடைய ப்ராப்பர்ட்டிஸ், என்னென்ன ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத டிசைரபிள் ப்ராப்பர்ட்டிஸ். இது இருந்தால் தான் அதெல்லாம் வந்து என்ன அப்படின்னா அந்த ரெஃப்ரிஜரண்ட்டை ஒரு நல்ல ரெஃப்ரிஜரண்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதெல்லாமே இருக்கிறதுனால நம்ம வீட்டிலையே ரெஃப்ரிஜரேஷன் சிஸ்டம் வச்சுருக்குறோம் அப்படின்னா அது என்னவாகாது, ரெஃப்ரிஜிரேட்டரை தொட்டால் சாக்கடிக்காமல் இருக்கணும். நமக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். சீக்கிரமாக என்னவாகணும், நமக்கு கூலாகணும்னு நினப்போம். அதுக்கப்புறம் என்னவாகாது, எந்த பிரச்சனையும் நமக்கு வரக்கூடாது. இப்போ உள்ள ஏன் வந்து இந்த கெமிக்கலில் வந்து அது நான் டாக்ஸிக் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா இன்னும் கூட நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா அது இப்போ அந்த பொருள் அப்படியே இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா நம்ம வச்ச பொருள் ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு அப்படியே தான் இருக்குது, கெட்டு போகாமல் இருக்குது. அதுக்கடுத்து நம்ம எந்த ஒரு பொருள் வச்சாலும் அது என்னவாகக்கூடாது, டாக்ஸிக்காக மாறக்கூடாது. மாறினா என்னவாகும், பாய்சனாக மாறிடும். அந்த பொருள் அப்படியே, அதாவது எல்லா நாளும் இருக்காது, ஒரு 3 to 4 days 5 days, ஒரு 1 week, ஒரு குறிப்பிட்ட மேக்ஸிமம் டைம், அவ்வளோதான்.
எந்த ரெஃப்ரிஜரேஷன் சிஸ்டத்துலேயும் ஒரு வாரத்துக்கு வேணால் ஒரு பொருளை வச்சுருக்கலாம். நார்மலாக வந்து என்ன சாலிடாக இருக்கக்கூடிய எது நம்ம மெடிக்கல் ஐட்டம்ஸ் எல்லாமே வைக்கலாம் நிறைய நாளைக்கு. ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட நாள், அதுக்கு மேலே வைக்க முடியாது. அப்போ அப்படி பொருளை வச்சோடனே 4 நாள் கழித்து அது பாய்சனாக மாறக்கூடாது. அதனால தான் நான் டாக்ஸிக்னு சொல்கிறோம். இப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ரெக்குவயர்மெண்ட்ஸ் எல்லாமே இதுதான் என்னது ஒரு நல்ல ஃபியூவல்னு அர்த்தம். அடுத்தது ஒரு ப்ராப்பர்ட்டின்னு எடுத்தோம் அப்படின்னா இதில் வந்து என்ன இம்பார்ட்டண்ட்டாக வந்து கொடுத்துருக்கக்கூடியது சல்ஃபர் டை ஆக்சைடு SO2னுடைய, அதாவது ரெஃப்ரிஜரண்ட், இன்ஆர்கானிக் ரெஃப்ரிஜரண்ட். அந்த ரெஃப்ரிஜரண்ட்டுடைய அதாவது அது சல்ஃபரை வந்து ஏரோட கம்பஷன் ஆகும் பொழுது அதுக்கு நியூமரிக்கலாக என்ன டெஸ்டினேஷன் கோடு சொல்கிறாங்க, R764 அப்படிங்கிறது அதனுடைய சிம்பல். அது நார்மலாக வந்து பாயிலிங் பாயிண்ட் எவ்வளவு அப்படின்னா -10 டிகிரி சென்டிகிரேட் அட் அட்மாஸ்பிரிக் ப்ரெஷர். அட்மாஸ்பிரிக் ப்ரெஷரில் -10 டிகிரியில் தான் அது பாயிலாக ஆரம்பிக்கும். அதனுடைய கிரிட்டிக்கல் டெம்பரேச்சர் வந்து என்ன அப்படின்னா 157.2 டிகிரி சென்டிகிரேட், 157.2 டிகிரி சென்டிகிரேட். அடுத்து அதனுடைய ஃப்ரீசிங் பாயிண்ட் எவ்வளோன்னா -73.2 டிகிரி சென்டிகிரேட். -73.2 ஆனால் தான் அது என்னவாகும், ஃப்ரீஸ் ஆகுறதுன்னு என்ன உறையிறது. இப்போ அது வரைக்கும் அதை யூஸ் பண்ணலாம், அத்தனை மைனஸில். ஏன்னா அதனுடைய பாயிலிங் பாயிண்ட்டே எவ்வளவு, -10 டிகிரி ஸ்டார்டிங் பாயிண்ட்டே. அட்மாஸ்பிரிக் ப்ரெஷரில் நார்மலாக -10 டிகிரியில் இருக்கும். இந்த சல்ஃபர் டை ஆக்சைடு அப்படிங்கிற ஒரு ரெஃப்ரிஜரண்ட்டை நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னால், ரெஃப்ரிஜரேஷன் சிஸ்டத்துக்குள்ளே சல்ஃபர் டை ஆக்சைடு அப்படிங்கிற ஒரு ரெஃப்ரிஜரண்ட்டை யூஸ் பண்ணோம் அப்படின்னா அப்போ அதனுடைய நார்மல் பாயில் பாயிண்ட் எவ்வளவு, பாயிலிங் பாயிண்ட்டு -10 டிகிரி. ஃப்ரீசிங் பாயிண்ட் எவ்வளவு, -73.2 டிகிரி சென்டிகிரேட். லேட்டன் ஹீட் எவ்வளோ சொல்கிறாங்க அப்படின்னா 396 கிலோஜூல் பர் கிலோகிராம் அட் -15 டிகிரி. 15 டிகிரி கீழே இருக்கும் பொழுது 1 கிலோகிராம் ஐஸில் இருந்து நம்ம என்ன பண்ணலாம், 396 கிலோஜூலான ஹீட்டை அப்சார்ப் பண்ணுது. நம்ம நார்மலாக என்ன சொன்னோம், 336ன்னு சொன்னோம். 0 டிகிரி வாட்டரை 0 டிகிரி ஐஸாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு 336 கிலோஜூல் பர் கிலோகிராம். இங்கே வந்து -15 டிகிரியில் 396 கிலோஜூல் பர் கிலோகிராமான லேட்டன் ஹீட்டை அப்சார்ப் பண்ணுது. அதனுடைய ஸ்பெசிஃபிக் ஹீட் ரேஷியோ, அதாவது CP/CV என்ன அப்படின்னா அதுதான் 1.26. நமக்கு ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி ஏர் சைக்கிள்லாம் பார்த்தோம் அப்படின்னா அதை காமான்னு சொல்கிறோம். அந்த காமானுடைய வேல்யூ எவ்வளோ இருக்குன்னா 1.4. அது ஏர் சைக்கிளுக்கு. இங்கே ரேஷியோ ஆஃப் ஸ்பெசிஃபிக் ஹீட் வந்து எவ்வளோ சொல்கிறாங்க, 1.26. இதுதான் என்ன அப்படின்னா இதுக்குண்டான கான்செப்ட். இதை வந்து நம்ம எப்படி அதுக்கு அடுத்தது அப்படிங்கிறத நெக்ஸ்ட்டு பார்த்துட்டே இருக்கலாம். இதில் வந்து என்ன ப்ராப்பர்ட்டியை பொறுத்தளவுக்கு என்ன இருக்குது அப்படின்னா எக்ஸ்ப்ளோசிவ் இன் நேச்சர், மைல்டி டாக்ஸிக் இன் நேச்சர், எக்ஸ்ட்ரீம்லி ஃப்ளேமபிள், வில் நாட் அப்சார்ப் மாய்ச்சர், லோ ஒர்க்கிங் ப்ரெஷர், மிக்ஸ் வெல் வித் ஆயில். நான் ஏற்கனவே தெர்மோடைனமிக் ப்ராப்பர்ட்டி, ஃபிசிக்கல் ப்ராப்பர்ட்டி, கெமிக்கல் ப்ராப்பர்ட்டி எல்லாம் பார்த்தோம். ஒவ்வொரு ரெஃப்ரிஜரண்ட்டுக்கும் ஒரு சில குணங்கள் இருக்கும். அதுதான் என்ன ப்ராப்பர்ட்டின்னு சொல்கிறோம். இது வந்து என்ன எக்ஸ்ப்ளோசிவ் இன் நேச்சர், நேச்சராக எக்ஸ்ப்ளோஸ் ஆகக்கூடியது தான் இது. மைல்டாக வந்து டாக்ஸிக் இன் நேச்சர், அதாவது பாய்சன் கண்டென்ட். எந்த ஒரு பொருளும் நாளடைவில் அது மாறிட்டே இருக்கும். கண்டென்ட்டாக மாறாமல் எதுவுமே இருக்காது. ஒரு பொருள் கெட்டே போகாதான்னு சொல்ல முடியுமா? எதில் வச்சுருந்தாலும் எல்லாத்துக்குமே ஒரு லைஃப், ஒரு குறிப்பிட்ட லைஃப் மட்டும்தான் அது இருக்கும். அதுக்கப்புறம் அதுவும் என்ன மாறும். நம்ம வீட்டில் எடுத்துக்கோங்க, வீட்டிலையே என்ன பண்ணுறாங்க, நம்ம அம்மா வந்து மாவோ எதையோ ஆட்டி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறாங்கன்னா அந்த மாவு எத்தனை நாளைக்கு அதே ஸ்டேஜில் இருக்கும்? 3 நாள், 4 நாள், 5 நாள், 6 நாள், 1 வீக். அதுக்கு மேலே என்னவாகும், அதுவும் அந்த மாவுடைய தன்மை கொஞ்சம் மாறும், சேஞ்ச் ஆகும். அப்போ அதனுடைய கெப்பாசிட்டி அவ்வளோதான். அடுத்தது எக்ஸ்ட்ரீம்லி ஃப்ளேமபிள். எப்பயாவது
தெரியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். எல்லாத்துலேயும் இருக்காது, இல்லையே இல்லைன்னு சொல்லக்கூட முடியாது. 100% அந்த தெர்மல் ப்ராப்பர்ட்டி, கெமிக்கல் ப்ராப்பர்ட்டி, ஃபிசிக்கல் ப்ராப்பர்ட்டி எல்லாம் நம்ம சொன்ன ப்ராப்பர்ட்டி அத்தனையுமே இருந்தது அப்படின்னா அது 100%ன்னு அர்த்தம். அடுத்தது வில் நாட் அப்சார்ப் மாய்ச்சர்னால் என்ன அப்சார்ப் ஆகாது, லோ ஒர்க்கிங் ப்ரெஷரில் இருக்கும். அடுத்தது ஆயிலோடு இது மிக்ஸ் ஆகும். நம்ம அதெல்லாம் ப்ராப்பர்ட்டியில் சொல்லியிருக்கோம். சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்கும் அந்த ப்ராப்பர்ட்டியில். இதனுடைய அப்ளிகேஷன் என்ன, இது எங்கே யூஸ் ஆகுது அப்படின்னா ஸ்மால் ரெஃப்ரிஜிரேட்டரில் மட்டும்தான் இது யூஸ் பண்ண முடியும். அடுத்தது சூட்டபிள் ஃபார் பெட்ரோலியம் அண்டு பெட்ரோகெமிக்கல் இண்டஸ்ட்ரீஸ். பெட்ரோலியம் இண்டஸ்ட்ரியிலையும் பெட்ரோகெமிக்கல் இண்டஸ்ட்ரியிலையும் இந்த ரெஃப்ரிஜிரண்ட்டை யூஸ் பண்ணக்கூடிய ரெஃப்ரிஜிரேட்டர் யூஸ் பண்ணுறாங்க. எது? சல்ஃபர் டை ஆக்சைடு அப்படிங்கிற ரெஃப்ரிஜிரண்ட்டை யூஸ் பண்ணக்கூடிய ரெஃப்ரிஜிரேஷன் சிஸ்டம் எங்கே யூஸ் ஆகுது அப்படின்னா ஸ்மால் ரெஃப்ரிஜிரேட்டர். அடுத்தது பெட்ரோலியம் அண்டு பெட்ரோகெமிக்கல் இண்டஸ்ட்ரி, அதில் எல்லாம் இது யூஸ் ஆகுது. நெக்ஸ்ட்டு ரெஃப்ரிஜிரண்ட் மீத்தேன். அதனுடைய சிம்பிள் R50 அப்படின்னு சொல்கிறோம். மீத்தேன் அப்படிங்கிறது ஆர்கானிக் ரெஃப்ரிஜிரண்ட். இது ஒரு பெரிய பாப்புலரான ரெஃப்ரிஜிரண்ட். ஹைட்ரோ கார்பன் குரூப்ஸ் இது. இந்த நியூமெரிக்கல் டெசினேஷன் என்ன அப்படின்னா R50. இதனுடைய பாயிலிங் டெம்பரேச்சர் -164 டிகிரி சென்டிகிரேட் அட் அட்மாஸ்பிரிக் ப்ரெஷர். ஏன்னா இதுக்கு முன்னாடி சல்ஃபர் டை ஆக்சைடு பார்த்தோம், அதனுடைய பாயிலிங் டெம்பரேச்சர் வேறு, இதனுடைய பாயிலிங் டெம்பரேச்சர் வேறு. இது என்ன அப்படின்னா ரீப்ளேசிங் ஒன் ஆர் மோர் ஆஃப் ஹைட்ரஜன் ஆட்டம்ஸ் இன் மீத்தேன் மாலிகுல்ஸ் ஃப்ரம் மீத்தேன் சீரியஸ், ஹைட்ரோ கார்பன்ஸ், ஹோலோ கார்பன்ஸ் ஆர் ரெஃப்ரிஜரண்ட் ப்ராசஸ். இதில் நிறைய ரெஃப்ரிஜரண்ட் மீத்தேனுடைய சீரியஸ் R40, R30, R20, R10, R21, R22, R11, R12, R13 அண்ட் R14 அப்படின்னு நிறைய வெரைட்டிஸ் குரூப்ஸ் இருக்குது. ஒரு ரெஃப்ரிஜரேஷன் அப்படின்னா நம்ம மீத்தேனை R15 சொல்கிறோம். ஹோலோ கார்பனுடைய மீத்தேன் சீரியஸில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய வெரைட்டிஸாக குரூப் இருக்குது. நம்ம மீத்தேனுக்கு மட்டும்தான் R15 சொல்கிறோம். ஹோலோ கார்பனுடைய சீரியஸ் அப்படின்னா ரெஃப்ரிஜரண்ட் எடுத்தோம் நிறையா இருக்குது, வெரைட்டிஸ் இருக்குது. இதுக்கு டிஃபரன்ஸ் டைம். அடுத்து அதனுடைய ப்ராப்பர்ட்டி எடுத்தோம் அப்படின்னா அதே சேம் பழைய மாதிரி அப்படின்னா எக்ஸ்ப்ளோசிவ் இன் நேச்சர், மைல்ட்லி டாக்ஸிக் இன் நேச்சர், எக்ஸ்ட்ரீம்லி ஃப்ளேமபிள், வில் நாட் அப்சார்ப் மாய்ச்சர், லோ ஒர்க்கிங் ப்ரெஷர், மிக்ஸ் வெல் வித் ஆயில். இது எல்லாமே சேம் டிட்டோ ப்ராப்பர்ட்டி சல்ஃபர் டை ஆக்சைடில் இருந்தது. எக்ஸ்ப்ளோசிவ் இன் நேச்சராக எக்ஸ்ப்ளோசிவ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கலாம். டாக்ஸிக் கண்டென்ட் மைல்டாக இருக்கும். நேச்சரில் என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி. எப்போயாவது எக்ஸ்ட்ரீமாக ஃப்ளேம் ஆக ஆரம்பிக்கும். மாய்ச்சர் கண்டென்ட்டை அஃபெக்ட் பண்ணாது. லோ ப்ரெஷர்லையும் இது ஒர்க் ஆகும். ஆயிலோட ஈஸியாக மிக்ஸ் ஆகும். இது அதனுடைய ப்ராப்பர்ட்டி. அப்ளிகேஷன் அப்படிங்கிறது ஒன்லி எ லிமிட்டட் யூஸ் இன் அ ஸ்மால் ரெஃப்ரிஜிரேட்டர், அதில் மட்டும் இது யூஸ் ஆகும். அடுத்து இதுவும் பெட்ரோலியம் அண்டு பெட்ரோகெமிக்கல் இண்டஸ்ட்ரியிலையும் இதுவும் யூஸ் ஆகும். அடுத்தது நெக்ஸ்ட் இருக்கக்கூடியது அப்படின்னா மோனோஃப்ளோரோ டெட்ரோக்ளோரோ மீத்தேன் R11. இதை நம்ம அந்த மீத்தேனுடைய ஒரு விதமான கேரக்டர் நம்ம பார்த்தோம். ஹோலோ கார்பன் குரூப்பில் R11 அப்படிங்கிறத பார்த்தோம். இது நியூமெரிக்கல் டிசைன் என்ன சொல்கிறாங்க, R11. இதுலேயும் R11 சொல்லலாம், அல்லது CFC11 சொல்கிறாங்க, RF11 சொல்கிறாங்க. மோனோஃப்ளோரோ டெட்ரோமீத்தேன் அப்படின்னா CFL3 அப்படிங்கிறது அதனுடைய கெமிக்கல் வேர்டு. அதையே சிம்பிளாக என்ன சொல்கிறாங்க, R11 சொல்கிறோம். இது குரூப்பில் நிறையா வருது. இந்த ஃப்ளோரோ கார்பன் மீத்தேன் சீரியஸ், இது ஃப்ளோரோ கார்பன் மீத்தேன் சீரியஸ். இதனுடைய ஹைட்ரோ கார்பன் பிரகாரம் அது குரூப்பில் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு விதமான ஃப்ரியான் குரூப். அதை நம்ம இப்போ ரீசெண்டாக யூஸ் பண்ணக்கூடிய
ரெஃப்ரிஜரண்ட் அப்படிங்கிறது ஃப்ரீயான் குரூப்பில் தான் யூஸ் பண்ணுறோம். அதை தான் உங்களுக்கு நான் சொன்னேன். F11, F12, F13, F21, F23 இப்படி ஃப்ரீயான் குரூப்ஸில் நிறையா இருக்குது. இப்போ எப்படி ஹோலோ கார்பனில் இருக்குதோ அதே குரூப்ஸ் இருக்கோ அதே மாதிரி ஃப்ரீயான் குரூப்ஸ்லேயே இருக்குது. இப்போ இதில் வந்து நார்மல் பாயிலிங் பாயிண்ட் எவ்வளவு அப்படின்னா 23.8 டிகிரி சென்டிகிரேட் அட் அட்மாஸ்பிரிக் ப்ரெஷர். கிரிட்டிக்கல் டெம்பரேச்சர் 198 டிகிரி சென்டிகிரேட். ஃப்ரீசிங் பாயிண்ட் வந்து -111 டிகிரி சென்டிகிரேட், 111 டிகிரி சென்டிகிரேட் ஃப்ரீசிங் பாயிண்ட்டு. லேட்டன் ஹீட்டு வந்து 194 கிலோஜூல் பர் கிலோகிராம் அட் -15 டிகிரி சென்டிகிரேட். அடுத்து இதனுடைய ஸ்பெசிஃபிக் ஹீட் ரேஷியோ காமாவுடைய வேல்யூ 1.136 அப்படிங்கிறது. அடுத்தது ஓசோன் டெலிட்டிங் பொட்டன்சியல் ஓடிபி அப்படிங்கிறது 1 அப்படிங்கிறது. வார்மிங் பொட்டன்சியல் வந்து 2800. அடுத்தது பொட்டன்சியல் வேல்யூ வந்து 2800. அட்மாஸ்பிரிக் லைஃப் டைம் வந்து 50 இயர்ஸ், 50 வருஷமாக இந்த கூட யூஸ் பண்ணாலும் எதுவும் ஆகாது. அடுத்தது இந்த கலர்னுடைய கோடு வந்து ஆரஞ்சு கலரில் இருக்கும். அதே என்னது மோனோஃப்ளோரோ டெட்ரோக்ளோரோ மீத்தேன். இதெல்லாம் கெமிக்கலில் வரக்கூடியது. அதனால் நம்ம இதனுடைய இந்த கலரை பார்த்து இது 50 வருஷத்துக்கு அதை யூஸ் பண்ணியிருந்தால் கூட எதுவுமே ஆகாது அந்த ரெஃப்ரிஜரண்ட். அதனால தான் வீட்டில் இருக்க சார் நீங்கள் ரெஃப்ரிஜரண்ட் சொல்கிறீங்க, அப்போ எங்கள் வீட்டில எல்லாம் அந்த ரெஃப்ரிஜரண்ட்டில் உள்ள ரெஃப்ரிஜரண்ட் இருக்குமா? கண்டிப்பாக இருக்கும். இந்த ரெஃப்ரிஜரண்ட் ஒரு ரெஃப்ரிஜரண்ட் உள்ளே இருக்கும். அந்த ரெஃப்ரிஜரனுடைய லைஃப் வந்து என்ன அப்படின்னா நியர்லி அபவுட் 25 இயர்ஸ் டு 50 இயர்ஸ். அதனால தான் நம்ம அந்த எந்த ரிப்பேர் ஆனால் அது ஒன்றும் ஆகாது, அது ஆகாது. ஆனால் அதை சேஞ்ச் பண்ண முடியும். ஏன்னா நம்ம இண்டஸ்ட்ரி பர்பஸ்க்கு எல்லாமே உள்ளே இருக்கக்கூடிய ரெஃப்ரிஜரண்ட் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சேஞ்ச் பண்ணுவாங்க, தீந்துரும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம். நம்ம வீட்டு பர்பஸ்க்கு ஆல்மோஸ்ட் ஒரு 20 வருஷம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ரெஃப்ரிஜிரேட்டர் வச்சுருக்கிறதே பெரிய விஷயம். நம்ம என்ன பண்ணுவோம், 20 வருஷம் கழித்து வேறு ஒரு டிசைன் வரும், அதை மாற்றிடுவோம். அதனால் உள்ளே இருக்கக்கூடிய ரெஃப்ரிஜிரண்ட்டை மாற்றணும் அப்படிங்கிற அவசியம் நமக்கு கிடையாது. நம்ம மேக்ஸிமம் டைம் ரெஃப்ரிஜிரேட்டர் ஆல்மோஸ்ட் எல்லா வீட்லேயும் என்ன இருக்குது 20 வருஷத்துக்கு மேலே வச்சுருந்தாங்க அப்படின்னா அது ஒரு பெரிய லெவல். அதனால் நம்ம உள்ள ரெஃப்ரிஜிரண்ட்டை சேஞ்ச் பண்ணணுமா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அப்படி ஒன்று இருக்கா அப்படின்னு தெரியாது. நம்ம ஏதோ ஒரு ரிப்பேர் பண்ணோன்னே என்ன பண்ணுவோம், அந்த சாக்கை வச்சுட்டு ஒரு நியூ டிசைன் ரெஃப்ரிஜிரேட்டரை வீட்டில் கொண்டு வந்து வாங்கி வச்சிடுறோம். அதனால் இந்த பிரச்சனையெல்லாம் நமக்கு தெரியாது. அதனுடைய பாயிலிங் பாயிண்ட்டோ கிரிட்டிக்கல் டெம்பரேச்சர் குறையிறது, ஃப்ரீசிங் பாயிண்ட் குறையக்கூடியது, லேட்டன் ஹீட்டினுடைய வேல்யூ வந்து அப்சார்ப் பண்ணக்கூடிய வேல்யூ வந்து குறைய ஆரம்பிக்கும் ஒரு டைம் பாண்ட் ஆகும் பொழுது. அதனுடைய ப்ராப்பர்ட்டி என்ன அப்படின்னா தட் மீன்ஸ் இஸ் அ காஸ்ட்லியர். ஃப்ரீயான் குரூப்ஸ் தான் என்னது காஸ்ட்லியான ரெஃப்ரிஜரண்ட். இதுதான் நான் ஃப்ளேமபிள், நான் எக்ஸ்ப்ளோசிவ், நான் டாக்ஸிக், நான் கரோசிவ், லோ ஆப்ரேட்டிங் ப்ரெஷர், மிக்ஸ் வெல் வித் ஆயில், டிசால்வ் நேச்சுரல் ரப்பர். நம்ம ஒரிஜினலாக படித்த அத்தனை ப்ராப்பர்ட்டியும் இருக்கக்கூடியது இந்த ஃப்ரீயான் குரூப்ஸில் தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம ஃப்ளேமபிள் அப்படின்னு சொல்லலை, நான் ஃப்ளேமபிள்னு சொல்லலை. இதுக்கு முன்னாடி என்ன அந்த வார்த்தை போட்டிருந்தாங்க, இங்கே இருக்கக்கூடிய வார்த்தை அப்படின்னா எக்ஸ்ப்ளோசிவ் இன் நேச்சர், மைல்ட்லி டாக்ஸிக் இன் நேச்சர், எக்ஸ்ட்ரீம்லி ஃப்ளேமபிள், எப்பயாவது வெடிக்கும். சரியா, மைனராக வந்து அதில் டாக்ஸிக் கண்டென்ட் இருக்குது அப்படின்னு தான் இந்த ப்ராப்பர்ட்டிலெல்லாம் இருக்குதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிலெல்லாம். இப்போ நம்ம படிக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டியில் என்ன சொல்ல கிடையாது, அந்த வார்த்தை சொல்லலை, அது சுத்தமாக இல்லவே இல்லை அப்படிங்கிறாங்க. நான் ஃப்ளேமபிள், நான் எக்ஸ்ப்ளோசிவ், நான் டாக்ஸிக், நான் கரோசிவ், பட் காஸ்ட்லி வைஸ் காஸ்ட்லி, லோ ஆப்ரேட்டிங் ப்ரெஷர், மிக்சிங் வெல் வித் ஆயில், டிசால்வ் நேச்சர் ரப்பர். இதெல்லாமே அதில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான். இந்த ரெண்டாவது பாயிண்ட் தான் இதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்தது இது எங்கெல்லாம் யூஸ் ஆகுது அப்படின்னா சென்ட்ரிஃபியூகல் கம்ப்ரஸரில் இந்த ரெஃப்ரிஜரண்ட் யூஸ் ஆகுது. அடுத்தது வந்து ஏர் கண்டிஷனிங் சிஸ்டம், ஸ்மால் ஆஃபீஸ், பில்டிங், ஃபேக்ட்ரி, டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸ், தியேட்டர்ஸ், அதில் எல்லாம் வந்து இந்த ரெஃப்ரிஜரண்ட் தான் யூஸ் பண்ணுறாங்க. வீட்டு பர்பஸ் ஆகட்டும், ஒரு ஆஃபீஸ் ஆகட்டும், பெரிய பில்டிங். இன்றைக்கி நார்மலாக ஆல்மோஸ்ட்டு மல்டி ஸ்டோர் பில்டிங் எடுத்துக்கிட்டோம், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் ரூம், தியேட்ரு, இதெல்லாம் ஏசி இருந்தால் தான் நம்ம அங்கே போகவே செய்வோம், இல்லைன்னா போகிறதே கிடையாது. ஏன்னா வந்து அதில் எல்லா வசதியும் இருக்கிற மாதிரி இருக்குது. போனோமா எல்லா பொருளையும் வாங்கினோம், ஃப்ரீயாக இருந்தோம், நமக்கு வேர்க்கக்கூடாது அப்படிங்கிற ஒரே ப்ராப்ளத்துக்காக தான் என்ன
எல்லா இடத்துலையும் வந்து ஏசி யூஸ் பண்ணுறோம். அப்போ அந்த மாதிரி இடத்துல எல்லாம் இது யூஸ் ஆகுது. அடுத்தது டைக்ளோரோமீத்தேன், அது R12. அதுவும் வந்து என்ன அப்படின்னா நமக்கு நேச்சுராக வந்து பழைய அதே தான் ஹைட்ரோ கார்பன் குரூப்ஸு, அதனுடைய வேல்யூ வந்து இருக்குது. அதனுடைய நமக்கு நியூமரிக்கல் டிசைன் வந்து R12 அல்லது CFC12 அல்லது F12. இதுவும் ஃப்ரீயான் குரூப்ஸ் தான். இதில் நார்மல் பாயிலிங் பாயிண்ட் வந்து -29 டிகிரி 29.8 டிகிரி சென்டிகிரேட் அட் அட்மாஸ்பிரிக் ப்ரெஷர். critical temperature 112 degree centigrade, freezing point -157 degree centigrade, latent heat 161 kilojoule per kg at -15 degree centigrade, ratio of specific heat 1.14, ODP வந்து 0.82, potential அதாவது global warming potential வந்து 8100, atmospheric lifetime வந்து 130 years, 130 வருஷம். இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடியது R11 எவ்வளவு, 50 வருஷம். இது 130 வருஷம். இதனுடைய கலர் வந்து ஒயிட்டாக இருக்கும், அங்கே என்னது ஆரஞ்சு கலரில் இருந்தது. இதுவும் என்ன, அதனுடைய ப்ராப்பர்ட்டி நான் ஃப்ளேமபிள், நான் எக்ஸ்ப்ளோசிவ், நான் டாக்ஸிக், நான் கரோசிவ். அடுத்தது கலர்லெஸ் அண்டு ஓடர்லெஸ் லிக்யூட். அடுத்தது ஸ்டேபிள் அட் ஹை டெம்பரேச்சர், காஸ்ட்லி, மிக்ஸ் வெல் வித் ஆயில், கரோசிவ் டு ரப்பர். இது ரப்பர் டு கரோசிவாக ஆகும் அப்படிங்கிறத இதனுடைய ப்ராப்பர்ட்டி. அது டிசால்வ் ஆகும்னு சொன்னால் இது கரோசிவ் ஆகும். வேறு ஆல்மோஸ்ட் ஆல் பாயிண்ட்ஸ் எல்லாமே சேம் டிட்டோ. இது ஒன்று எக்ஸ்ட்ரா வந்து இது கலர்லெஸ், ஏன்னா ஒயிட்டாக இருக்குது, அங்கே கலராக இருக்கும். இது கலர்லெஸ் ஓடர்லெஸ் லிக்யூட். இது எங்கே யூஸ் ஆகுது அப்படின்னா யூஸ்ட் இன் ரெசிப்ரோகேட்டிங் அண்டு ரோட்ரி கம்ப்ரஸர். அடுத்தது ஹவுஸ் ஹோல்டு யூனிட்ஸ், கமர்ஷியல் யூனிட் சச்சஸ் ரெஃப்ரிஜிரேட்டர், வாட்டர் கூலர், ரூம் அண்டு விண்டோ ஏர் கண்டிஷனிங். அடுத்தது ஆட்டோமொபைல் ஏர் கண்டிஷனிங், டிரான்ஸ்போர்ட் ஏர் கண்டிஷனிங். இதில் எல்லாமே வந்து இந்த ரெஃப்ரிஜிரண்ட்டை யூஸ் பண்ணுறாங்க. அடுத்தது நெக்ஸ்ட் இருக்கக்கூடியது அமோனியா, அதாவது R17. இதனுடைய அதுவும் வந்து என்ன அப்படின்னா இன்ஆர்கானிக் ரெஃப்ரிஜரண்ட். இதனுடைய கெமிக்கல் காம்பவுண்ட் வந்து நைட்ரஜன், ஹைட்ரஜன் எல்லாமே இருக்குது. அதில் நார்மலாக அதெல்லாம் இருக்கக்கூடியது. இதுவும் ஹோலோ கார்பன் குரூப். இதுவும் வந்து என்ன அப்படின்னா இப்போ யூஸ் பண்ணக்கூடியது கிரேட், அதாவது எக்ஸ்டெண்ட் அட் த ப்ரெசன்ட் டைம். இந்த நியூமரிக்கல் டிசைன் வந்து நான் முதல்ல சொல்லிட்டேன் R17 சொல்லிட்டேன். R717 அதனுடைய டெஸ்டினேஷன் கோட். இப்போ இதுக்கு நார்மல் பாயிலிங் பாயிண்ட் வந்து -33.35 டிகிரி சென்டிகிரேட் அட் அட்மாஸ்பிரிக் ப்ரெஷர், critical temperature 132.4 degree centigrade, freezing point -77.7 degree centigrade, latent heat 1315 kilojoule per kilogram at -15 degree centigrade. இதுக்கு வந்து ஓடிபியோ குளோபல் வார்மிங்கோ வந்து ஐடென்டிஃபை பண்ணலை. ரேஷியோ வந்து 1.31 அப்படிங்கிறது மட்டும்தான். ப்ராப்பர்ட்டியை பொறுத்தளவுக்கு ஹை லேட்டன் ஹீட், இப்போ பார்த்ததுலேயே லேட்டன் ஹீட் அதிகமாக இருக்கக்கூடியது இதுதான். அப்போ ஹையஸ்ட் ரெஃப்ரிஜரேஷன் எஃபெக்ட் இங்கே கிடைக்கும். டாக்ஸிக் அண்டு கலர்லெஸ் கேஸ், டாக்ஸிக் கிடையாது, கலர் இல்லை. அடுத்தது வந்து என்ன அப்படின்னா இதில் லீக்ஸ் ஆர் ஈஸிலி டிடெக்டட் பிகாஸ் ஆஃப் ஓடர். அது இருக்கிறதுனால லீக்கை வந்து ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணலாம். கரோசிவ் டு நான் ஃபெரஸ் மெட்டல் அண்டு நான் கரோசிவ் டு அயன் ஆர் ஸ்டீல். நான் ஃபெரஸ் மெட்டலில் இருக்கும்போது அது கரோசன் ஆகும். ஸ்டீல் அல்லது அயன் மெட்டீரியல் இருக்கும்போது நான் கரோசிவ் பார்ட்டிக்கலாக இருக்கும். இதனுடைய அப்ளிகேஷன் என்ன அப்படின்னா வைட்லி யூஸ்ட் இன் வேப்பர் அப்சார்ப்ஷன் சிஸ்டம். கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோம், வேப்பர் அப்சார்ப்ஷன் சிஸ்டத்தில் இது யூஸ் ஆகுது. அடுத்தது ஐஸ் மேக்கிங், ஐஸ்கிரீம் பிளான்ட்டு, ஐஸ் டைரி, இதில் எல்லாம் வந்து என்ன அப்படின்னா இந்த ரெஃப்ரிஜரண்ட் யூஸ் பண்ணுறாங்க. அடுத்தது கோல்டு ஸ்டோரேஜ் பிளான்ட், வேர்ஹவுஸ் பிளான்ட்ஸ், ஃபுட் இண்டஸ்ட்ரீஸ், அதில் எல்லாம் இந்த ரெஃப்ரிஜரண்ட்டை யூஸ் பண்ணுறாங்க. இது எல்லாமே வந்து என்ன அப்படின்னா நம்ம இந்த கிளாஸில் பார்த்தது ஆல்மோஸ்ட் வந்து ரெஃப்ரிஜரண்ட் அப்படின்னால என்ன, அந்த ரெஃப்ரிஜரண்ட்டில் என்னென்ன டைப்ஸ் ஆஃப் ரெஃப்ரிஜரண்ட் இருக்குது, அதனுடைய ப்ராப்பர்ட்டிஸ், அதனுடைய அப்ளிகேஷன், அதை மட்டும்தான் இந்த கிளாஸில் பார்த்துருக்கோம். பேலன்ஸு இதோட வந்து ரெஃப்ரிஜரேஷன் அப்படிங்கிற ஒரு டாபிக் முடிஞ்சது. ஃபஸ்ட் யூனிட்டில் இருக்கக்கூடிய 4வது சாப்டர் ரெஃப்ரிஜரேஷன்.
இன்னொரு சாப்டர் பேலன்ஸ் இருக்குது. அதை நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். தேங்க்யூ.